welcome to Vlogz. Snow புயலில் ராஜஸ்ரீ vlogging from Vlogz. இதுவரை லைஃப்ல நான் பாப்பேன்னு நினைச்சதே இல்ல. ஸ்னோ பெய்யும் போது வேற ஏதாவது இடத்துல இருந்தா ஒரு பீதியா இருக்கும், எப்படிடா வீட்டுக்கு நல்லா போய் சேருவோம்னு சொல்லிட்டு. பட் நம்ம வீட்டு பக்கத்துல ஸ்னோ பெய்யும் போது ஜாலியா குஜாலியா டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், ரீல்ஸ் எடுக்கலாம், vlog எடுக்கலாம், பயம் இல்லை. ஆனா கரண்ட் போனா என்ன ஆகும்னு தெரியல. ஒன்றும் சமைக்கல, ஓடி போய் சமைக்கணும். காலை எந்திரிச்சு வந்தோடனே மலை மாதிரி ஸ்னோ. என் வாழ்க்கையில வந்துட்டு என்ன சொல்றதுன்னா ஸ்னோவை ரசிச்சு பயந்து பார்த்துருக்கேன். ரசிச்சு பார்க்கறது இப்போதான். இவ்வளோ ஸ்னோ என் லைஃப்ல பார்த்ததே இல்லை. அதுவும் ஃபாலிங் ஸ்னோ, கீழே இருக்க ஸ்னோவில் விளையாண்டுருக்கோம், ஆனால் ஃபாலிங் ஸ்னோ பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. சூப்பர் சூப்பர். அதுவும் டாலஸ்ல ஸ்னோ வர்றது நீனும் பார்த்ததே இல்லையா? நீ பெப்பா வீட்டில் பார்த்துருக்கியா? ஸோ வந்துட்டு டாலஸ்ல ஸ்னோ பெய்யுறது உலகமாக அதிசயம். வந்து நான் இது மாதிரி பார்க்குறது என்னோட லக்கு. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் ஸ்னோக்கு எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு காட்டுறேன். கரண்ட்டு மட்டும் போகக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க மக்களே. என் கடவுளை கூட இப்படி ஒரு சம்பவத்தை நான் பார்ப்பேன்னு நினைக்கல. எங்கள் ஏரியாவில் பனி புயல் வந்துருச்சு. பனி புயல்லாம் கொஞ்ச நேரம் ஸ்னோ பெஞ்சிட்டு நின்றுன்னு நினச்சா மழை மாதிரி ஸ்னோ பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு இங்கே. ரியான்ஷி இங்கே வருங்க, என்ன பண்ணுறீங்க? மவுண்டேன் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுவும் வந்து பயம் இல்லாமல் பார்க்குறது. அந்த கார் பாருங்க, அந்த கார் மேலே எவ்வளோ ஸ்னோ இருக்கு. இருந்தாலும் எடுத்துட்டு போறாங்க. எவ்வளோ தைரியம். நாங்களாம் வீட்டை விட்டு 3 நாள் வெளில போக மாட்டோம்னு சபதம் எடுத்து வச்சிருக்கோம். கார் எடுத்துட்டு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவோமா? 1 2 3. இப்போ நெக்ஸ்ட் நம்மளோட டாஸ்க் என்னவென்றால் இவர்தான் கார் எடுத்து டிரைவ் போறோம். என்னைய வச்சு ஒண்ணு காமெடி பண்ணல. ஒரு ஃபேமிலி அழகா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அபார்ட்மெண்ட்குள்ளேயே ஒரு குட்டி டிரைவ், ஸ்னோல டிரைவ் போனதே இல்ல. சரி நாங்களே ஸ்னோல ஓட்டல. எங்க பாவா இதுவரை ஸ்னோல ஓட்டி இருக்கீங்க? பாலா அண்ணா ஓட்டி பாத்துருக்காங்க. எக்ஸ்கியூஸ் மீ, வாங்க நம்ம டிரைவ் போறோம். ஏன் கத்துற? கொஞ்சம் வெதர் ஓகேவா இருக்கு. ஸ்னோ இப்படிதான் பெஞ்சிட்டு இருக்கு. போமா. ஓகே, நாங்கள் காரில் ஏறிட்டு பேசணும், கேர்ஃபுல்லாக நடக்கணும். எங்கள் பாவா ஃபஸ்ட்டு ஸ்னோவில் வண்டி ஓட்டுறாரு. ரொம்ப ஸ்லோவாக போங்க. போமா இந்த பாட்டை வேணாம், எந்த பாட்டும் வேணாம். எங்க பாவா இது பண்ணிட்டு போலாம். ஓகேவா? ரொம்ப ரிலாக்ஸா இல்ல, ஒரு த்ரில்லா. என்னப்பா இதுக்கே இப்படி சொல்றீங்க? அப்புறம் நம்ம எப்படிப்பா வந்து யோசிமிட்லாம் ஸ்னோல டிரைவ் பண்ண போறீங்க? யோசிமிட் நீ போயிட்டு வா. நானும் போக முடியாது. நானும் போக முடியாது. பாத்தீங்கன்னா இந்த ரோடு இருக்குல்ல, இதுதான் அப்படியே ஐஸானா வலிக்கு விடும் காரு. அந்த வீடியோ அட்டாச் பண்றேன். நாங்க வந்துட்டு அபார்ட்மெண்ட்குள்ள போறதுனால ஓகே. இப்போ மழை பெய்யுது. ஐ டோன்ட் லைக் மழை. ஃபர்ஸ்ட் டைம் நாங்க ஸ்னோல வண்டி ஓட்டிட்டோம். பாவா யூ அச்சீவ்ட் பாவா. ரிட்டர்ன் வந்து இந்த எக்ஸாம் எழுதும்போதே பாஸ்னு சொல்ல முடியாது. எக்ஸாம் எழுதி முடிச்சு எக்ஸாம் எழுதாதான் பாஸ். பாத்தீங்களா, எக்ஸாம் எழுதுற குழந்தை எவ்வளவு பயப்படுறாங்க. எக்ஸாம் எழுதணும், அப்புறம் தான் பாஸ் ஆகிறோமா ஆக மாட்டோமான்னு தெரியும். ஸோ அதனால எழுதுறதுக்கு ஒரு துணிச்சல் வந்துருக்கலாம், அதுவே ஓகே தான். பட் 2 o'clock வந்து ஹெவி ஸ்னோ போட்டிருக்கு. திருப்பி 100% ஸ்னோ. அப்போ வந்துட்டு போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோ போஸ்டர்ஸ்லாம் எடுக்கலான் இருக்கோம். கொஞ்சம் விளையாண்டுட்டு கசாயத்தை குடித்து விட வேண்டும், இல்லைன்னா வந்து கஷ்டம். ஏற்கனவே நெஞ்செல்லாம் எரியுது ஒரு மாதிரி கோல்ட்ல. இப்படி ரிவர்ஸ் எடுத்து வீட்டுக்கு போயிடலாமா? ஐ லைக் யுவர் ஸ்பிரிட். எல்லாரும் பெரிய வண்டி போயிருக்கோம். ஆமா, ஸ்னோ ஒதுக்கி விட்ட மாதிரி இருக்கு. இப்போ ஸ்னோ வந்துட்டு இப்படிதான் அழுக்காயிரும். ஃபர்ஸ்ட் பெய்யும் போது நல்லா இருக்கும். அதான் வெள்ளையா இருக்கும் போது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மாசம் அந்த இது மாதிரி டிச் ஓட்டுற மாதிரி. எனக்கு போலார் ஸ்னோ பார்க்கணும்னு ஆசை. உன் ஃப்ரெண்டு தானே அவங்க? இவ்வளோ ஸ்னோ நம்ம பேஞ்சு நான் பார்த்ததே இல்லை. பாருங்க ரோடு எப்படி இருக்குன்ட்டு. நாளைக்கு தான் பிளாக் ஐஸ்லாம் ஃபார்ம் ஆகும். டெம்பரேச்சர் என்ன ட்ராப்லேயே தான் இருக்கு. அதனால நாளைக்கு பிளாக் ஐஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ மழை பெஞ்சு எல்லாத்தையும் சொதப்புது பாவா. பார்த்து மழை பெய்யக்கூடாது. இப்போ 2 மணிக்கு ஸ்னோ இருக்கு திருப்பியும். ஓ எல்லாருமே விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஏதோ எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ஐஸ் சரி எங்கள் அப்பார்ட்மெண்ட் எங்கள் காரில் ஐஸ் வந்திருக்கு பாருங்க, விழுந்து விழுந்து ஒதுக்கி விட்டுருக்கு. எக்ஸாமில் பாஸா ஃபெயிலா? எக்ஸாம் எடுத்து முடிக்கல, வீட்டுக்கிட்ட வந்து சொல்ல மாட்டாரு, ரிசல்ட் சொல்ல மாட்டாரு. வெளியில வைக்கிற போனேன் உள்ள ஐஸ் கட்டி ஐட்டுக்கு பாஸ் ஆயிட்டோம். வீட்டுக்கிட்ட வந்தோன்னே ஒரு ஜர்க்கு கொடுத்துருச்சு. ஏன் என்ன ஆச்சு? எக்ஸாம் எழுதுற ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாரு. கரெக்டாக வீட்டுக்கிட்ட வந்தோன்னே என்னன்னு தெரியல, கார் வந்து அந்த ஸ்னோ மேலே ஏற மாட்டேன்னு சொல்லிடுச்சு. இந்த ஸ்னோக்கே கார் ஏற மாட்டுருச்சுன்னா நாங்களாம் என்ன பண்ணுவோம்? How will I go to Yosemite? ஓ இங்க இங்க இந்த இதுக்கு போனதுக்கு என்ன இப்படி இருக்கு? என்னடா இது? ஸ்னோ பெய்யும் போதும் என்னென்ன காஸ்டியூம்லாம் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறோமோ அத்தனை காஸ்டியூமும் ஃபஸ்ட் டேவே மாற்றி மாற்றி ஃபோட்டோஸ் எடுத்தாச்சு. சரி ஸ்னோவில் வந்துட்டு எப்படி போஸ்ட் பண்ணலான்ற ஐடியாஸ்லாம் கொஞ்சம் இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் பார்த்து அது மாதிரி ஒரு ஃபோட்டோ போஸ் ஷார்ட்ஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். இந்த வீடியோ பாருங்கள், அந்த ஷார்ட்ஸும் அட்டாச் பண்ணுறேன், போய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்னோ பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஆனால் இது பார்க்குறதுக்கு தான் அழகாக இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? உடம்பு சரியில்லையாங்க? போயிட்டு ஸ்னோவில் விலாக பண்ணி ஆகணுமா? எனக்கு 5 நாளுக்கு முன்னாடி, 5 நாள் இல்ல நேத்துக்கு முன்னாடி 5 நாளைக்கு பெட் அவுட் எந்திரிக்க முடியாத அளவுக்கு உடம்பு சரியில்ல, கோல்டு. இந்த ஸ்னோவை பார்த்தோன்னே நானே குழந்தையா மாதிரி வெளியில போயிட்டேன். இப்ப இந்த குழந்தைய யார் பாத்துக்கிறது? பாத்துப்பீங்களா? உடம்பு சரியில்லடா. கொழுப்பெடுத்து போட்ட குழந்தையெல்லாம் பார்த்துக்க முடியாது. போயிட்டு விலாக பேசாதன்னா மக்களே மக்களே மக்களையும் பேசினா முடியல, ரொம்ப கோல்டு வருது. நெக்ஸ்ட் வேற இல்லையாம்மா, சாரி போட்டுட்டு வேற ஸ்னோல போய் vlog எடுக்கிறோம். சொந்தக்காரங்க சொல்லி அனுப்பிச்சிடலாம்ல. நெக்ஸ்ட் அப்படி பிளாக்ல சாரி போட்டுட்டு ஸ்னோல இருந்து vlogging. அமுகு டுமுகு அமால் டுமால்